எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரேயர்ஸோட நம்ம இந்த பாகவதம் படிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம இன்னைக்கு 28வது ஸ்லோகம்லேருந்து வாசிக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வாசிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பிரேம மாதாஜி நீங்க வாசிங்க. சரிங்க. வாசுதேவ பரதேவ வாசுதேவ பராமஹ வாசுதேவ பராயோக வாசுதேவ பராக்ரியः வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபா வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவா பராகதிஹி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத் வாசுதேவ பரா வேதா வாசுதேவ பராமகः வாசுதேவ பரா யோகா வாசுதேவ பராக்ரியः வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபः வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிஹி. வாசுதேவ பரமபுருஷர், பரா முடிவான இலக்கு, வேதா வேத நூல்களின், வாசுதேவ பரமபுருஷர், பரா வழிபடுவதற்கு, மகா யஜ்ஞங்கள், வாசுதேவ பரமபுருஷர், பரா அடைவதற்குரிய வழி, யோகா லோக சித்திகள், வாசுதேவ பரமபுருஷர், பரா அவரது கட்டுப்பாட்டின் கீழ், கிரியா பலநோக்கு செயல்கள், வாசுதேவ பரமபுருஷர், பரம் தெய்வீக ஞானம் அறிவு, வாசுதேவ பரமபுருஷர், பரம் மிகச்சிறந்த தபக தவம், வாசுதேவ பரமபுருஷர், பரா மேலான தர்ம மதம், வாசுதேவ பரமபுருஷர், பரா முடிவான கதி, வாழ்வின் இலக்கு. மொழிபெயர்ப்பு. வேத நூல்களின்படி அறிவின் இறுதி நோக்கமாக இருப்பவர் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். அவரை திருப்திப்படுத்துவதே யாகங்கள் செய்வதன் நோக்கமாகும். அவரை உணர்வதற்காகவே வேதம் உள்ளது. எல்லா கிரியைகளும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம். அவரே பரம ஞானமாவார். அவரை அறிவதற்காகவே எல்லா கடும் தவங்களும் இயற்றப்படுகின்றன. மதம், தர்மம் அவருக்கு அன்பு தொண்டாற்றுகிறது. வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கும் அவரே. பொருளுரை. முழுமுதற் கடவுளான அந்த ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே வழிபாட்டுக்குரியவர் என்பது இவ்விரு ஸ்லோகங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களிலும் இதே நோக்கம்தான் காணப்படுகிறது. அது பகவானுடனான நமது உறவை உறுதிப்படுத்தி அவருக்கு நலம் செய்ய வேண்டிய அன்பு தொண்டை புதுப்பித்துக் கொள்வதாகும். அதுவே வேதங்களின் சாராம்சமாகும். பகவத்கீதையில் அதே தத்துவத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் தமது சொந்த வார்த்தைகளால் உறுதிப்படுத்துகிறார். பகவானை அறிவதுதான் வேதங்களின் முடிவான நோக்கமாகும். முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை பௌதீக இயற்கையில் பந்தப்பட்டுள்ள ஆத்மாக்களுக்கு ஞாபகமூட்டுவதற்காகவே பகவான் தமது அவதாரமான ஸ்ரீல வியாசுதேவரின் உருவில் எல்லா வேத நூல்களையும் தொகுத்துள்ளார். தேவர்களால் ஜட பந்தத்திலிருந்து ஒருவருக்கு முக்தி அளிக்க முடியாது. இதுவே அனைத்து வேத இலக்கியங்களின் அபிப்பிராயமாகும். முழுமுதற் கடவுளை பற்றிய எத்தகவலையும் அறியாத அருவவாதிகள் பரம புருஷரின் சர்வ வல்லமையை குறைவாக மதிப்பிட்டு மற்ற எல்லா ஜீவராசிகளுடனும் அவரை சமநிலையில் நிறுத்துகின்றனர். இச்செயலினால் இத்தகைய அருவவாதிகள் பெரும் துன்பத்திற்கு பிறகே பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அடைகின்றனர். பற்பல சிற்றறிவுகளுக்கு
பல பற்பல பிறவிகளுக்கு பிறகே உன்னத அறிவின் வாயிலாக அவர்களால் சரணாகதி அடைய முடியும். வேத செயல்முறைகள் யாகச் சடங்குகள் அடிப்படையாக கொண்டுள்ளன என்று ஒருவர் வாதிக்கக்கூடும். அது உண்மைதான். ஆனால் இத்தகைய யாகங்கள் அனைத்தும் வாசுதேவனை பற்றிய உண்மையை உணர்வதற்காகவே உள்ளன. வாசுதேவனின் மற்றொரு பெயர் யக்ஞம், யாகம் என்பதாகும். எல்லா யாகங்களும் செயல்களும் யக்ஞம் அல்லது முழுமுதற் கடவுளான விஷ்ணுவின் திருப்திக்காகவே இயற்றப்படுகின்றன என்று பகவத்கீதையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யோக முறைகளின் விஷயத்திலும் இதுதான் உண்மையாகும். யோகா என்பது புருஷருடன் தொடர்பு கொள்வது என்று பொருள்படும். இருந்தாலும் இம்முறையானது ஆசனம், தியானம், பிராணாயாமம் மற்றும் மன ஒருமை போன்ற பல்வேறு அபியாசங்கள் உள்ளடக்கியிருக்கிறது. மேலும் இவை அனைத்தும் பரமாத்மா என்று வழங்கப்படும். வாசுதேவனின் இதயவாசியாக குவிந்துள்ள நிலையின் மீது கருத்தை செலுத்துவதற்கென்று உள்ளன. பரமாத்மா உணர்வென்பது வாசுதேவ உணர்வின் பூரணமற்ற நிலையாகும். அந்த முயற்சியில் ஒருவர் வெற்றி பெற்றதும் வாசுதேவனை பூரணமாக உணர்கின்றனர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அபியாச முறைகளினால் யோக சித்திகளை பெறும் யோகிகள் அந்த நிலையிலேயே நின்று விடுகின்றனர். துரதிர்ஷ்டமிக்க யோகிகள் நிறைவு பெறாமல் விடுபட்டு போன வாசுதேவ உணர்வை நிறைவேற்றுவதற்காகவே அடுத்த பிறவியில் நன்கு கற்றறிந்த பிராமணர்களின் குடும்பங்களிலோ அல்லது செல்வந்தர்களின் குடும்பங்களிலோ பிறப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றனர். அத்தகைய அதிர்ஷ்டமுள்ள பிராமணர்களும் செல்வந்தர்களின் மகன்களும் சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டால் தூய்மையானவர்களின் நல்ல சகவாசத்தினால் சுலபமாக வாசுதேவனை உணர முடியும். துரதிர்ஷ்டவசமாக அத்தகைய வசதிகளை கொண்டவர்கள் மீண்டும் பௌதீக செல்வத்தாலும் கௌரவத்தாலும் கவரப்பட்டு வாழ்வின் நோக்கத்தை உண்மையாகவே மறந்து விடுகின்றனர். அறிவின் வளர்ச்சிக்கும் இது பொருந்துகிறது. பகவத்கீதையின்படி அறிவை பக்குவப்படுத்துவதில் 18 முறைகள் உள்ளன. இத்தகைய அறிவை பக்குவப்படுத்தும் முறைகளினால் படிப்படியாக ஒருவர் கர்வம், தற்பெருமை அற்றவராகவும், தீங்கிழைக்காதவராகவும், பொறுமையுள்ளவராகவும், எளிமையுள்ளவராகவும், சிறந்த ஆன்மீக குருவிடம் பக்தி கொண்டவராகவும் மற்றும் தன்னடக்கம் உள்ளவராகவும் ஆகின்றார். அறிவை பக்குவப்படுத்தும் முறையால் ஒருவர் குடும்பம், வீடு ஆகியவைகளில் பற்றற்றவராகி பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவற்றினால் உண்டாகும் துன்பங்களை உணர்ந்தவராகின்றனர். மேலும் அறிவை பண்படுத்தும் எல்லா முறைகளும் கடவுளாகிய வாசுதேவரின் பக்தி தொண்டில் உச்சநிலை அடைகின்றன. எனவே அறிவின் எல்லா அங்கங்களையும் பக்குவப்படுத்துவதன் முடிவான நோக்கம் வாசுதேவனே. வாசுதேவனை சந்திப்பதெனும் தெய்வீக நிலைக்கு அழைத்து செல்லும் பக்குவப்பட்ட அறிவே உண்மையான அறிவாகும். பல கிளைகளை கொண்ட பௌதிக அறிவு பகவத்கீதையில் அஞ்ஞானம் அல்லது உண்மை அறிவின் எதிர்தோற்றம் என்று கண்டிக்கப்படுகிறது. பௌதீக அறிவின் முடிவான நோக்கம் புலன்களை திருப்திப்படுத்துவதாகும். அதாவது பௌதீக வாழ்வின் கால அளவு நீட்டிக்க செய்து அதனால் மூவகை துன்பங்களை தொடரச் செய்வதாகும். எனவே பௌதீக வாழ்வின் துன்பத்தை தொடரச் செய்வது அறியாமையாகும். ஆனால் ஆன்மீக பரிந்துணர்வு பாதைக்கு அழைத்து செல்லும் அதே பௌதிக அறிவு ஜடவாழ்வின் துன்பங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வர உதவுவதுடன் வாசுதேவ படித்தரத்தில் உள்ள ஆன்மீக வாழ்வை ஆரம்பிப்பதற்கும் உதவுகின்றது. இதுவே எல்லா விதமான தவங்களுக்கும் பொருந்துவதாக உள்ளது. தபஸ்ய என்பது வாழ்வில் உயர்ந்த நோக்கத்தை அடைவதற்கு உடல் சம்பந்தமான துன்பங்களை தன்னிச்சையாக ஏற்பது என்பதாகும். ராவணனும் ஹிரண்யகசிபுவும் புலனின்பத்தின் முடிவை அடைவதற்காகவே கடும் துன்பங்களை மேற்கொண்டனர். சில சமயங்களில் நவீன அரசியல்வாதிகளும் கூட சில அரசியல் நோக்கங்களை அடைவதற்காக கடுமையான தவ முறைகளை மேற்கொள்கின்றனர். உண்மையில் இது தவம் அல்ல. வாசுதேவனை அறிவதற்காக ஒருவர் உடல் அசௌகரியங்களை வலிய மேற்கொள்கின்றனர். உண்மையில் இது தவமல்ல. வாசுதேவனை அறிவதற்காக ஒருவர் உடல் அசௌகரியங்களை வலிய மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதுவே உண்மையான தவமாகும். இல்லையெனில் எல்லா வகையான தவங்களும் தீவிர அறிவை அறியாமையை
குணங்களில் உள்ளவையாக கருதப்படுகின்றன. தீவிர உணர்ச்சியும் அறியாமையும் வாழ்வின் துன்பங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வராது. சத்வ குணம் மட்டுமே வாழ்வின் மூவகை துன்பங்களை விளக்கக்கூடியதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பெற்றோர் என்று அழைக்கப்பட்ட வசுதேவரும் தேவகியும் வாசுதேவனை தங்கள் புத்திரனாக பெற தவங்களை மேற்கொண்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தையாவார். பகவத்கீதை 14.4. ஆகவே மற்றெல்லா ஜீவராசிகளுக்கும் இடையில் அவரே ஆதி ஜீவராசி ஆவார். மற்ற எல்லா அனுபவிப்பாளர்களுக்கும் இடையில் அவரே மூலமான நித்திய அனுபவிப்பவளாராவார். எனவே அறியாமையில் உள்ளவர்கள் எண்ணுவதைப் போல அவருக்கு யாரும் தந்தையாக இருக்க முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாசுதேவர் மற்றும் தேவகியின் கடும் தவங்களால் திருப்தி அடைந்து அவர்களுக்கு மகனாக பிறக்க சம்மதித்தார். எனவே ஏதேனும் தவங்களை இயற்க வேண்டியிருந்தால் அவற்றை இறுதி ஞானமாகிய வாசுதேவனை அடைவதற்காகவே இயற்ற வேண்டும். வாசுதேவன் முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரேயாவார். முன்பே விளக்கப்பட்டதை போல முழுமுதற் கடவுள் தம்மை எண்ணற்ற உருவங்களாக விரிவுபடுத்திக் கொள்கிறார். அத்தகைய உருவங்கள் அவரது பல்வேறு சக்திகளிலிருந்து தோன்றுகின்றன. அவருக்கு பல வகையான சக்திகள் உள்ளன. மேலும் அவரது அந்தரங்க சக்தியும் பகிரங்க சக்தியும் தரத்தில் முறையே உயர்ந்ததும் தாழ்ந்ததும் ஆகும். அவை பகவத்கீதையில் 7.46 பரா அபரா பிரகிருதிகள் என்று விளக்கப்பட்டுள்ளன. எனவே அவரது அந்தரங்க சக்திகளின் மூலமாக தோன்றும் அவரது விரிவங்கங்களின் பல்வேறு உருவங்கள் உயர்ந்தவையும் பகிரங்க சக்திகளின் வாயிலாக தோன்றும் விரிவங்கங்கள் தாழ்ந்தவையும் ஆகும். ஜீவராசிகளும் கூட அவரது விரிவங்கங்களே. அவரது அந்தரங்க சக்தியிலிருந்து விரிவடைந்துள்ள ஜீவராசிகள் நித்தியமான முக்தியை பெற்றவர்களாக உள்ளனர். ஆனால் ஜடசக்திகளின் வாயிலாக விரிந்துள்ளவர்கள் நித்தியமாக பந்தப்பட்ட ஜீவன்களாக உள்ளனர். எனவே அறிவை பயன்படுத்தும் முறை, தவங்கள், யாகம் மற்றும் செயல்கள் ஆகிய அனைத்தும் நம்மீது செயற்படும் சக்திகளின் தன்மையை மாற்றுவதையே குறிக்கோளாக கொண்டிருக்க வேண்டும். இப்போது நாம் எல்லோரும் பகவானின் பகிரங்க சக்தியால் ஆளப்படுகிறோம். மேலும் இச்சக்தியின் தன்மையை மாற்றுவதற்காகவாவது ஆன்மீக சக்தியை வளர்த்து கொள்ள நாம் முயல வேண்டும். மகாத்மாக்களாக இருப்பவர்கள் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடும் அளவுக்கு பரந்த மனம் கொண்டவர்கள் அந்தரங்க சக்தியின் ஆதிக்கத்தில் உள்ளனர் என்றும், அதன் பயனாக அத்தகைய பரந்த மனம் உள்ளவர்கள் எப்பொழுதும் வழிபிறழாமல் பகவத் தொண்டில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அதுவே வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். வேத இலக்கியங்களின் முடிவும் அதுவேயாகும். பல நோக்கு செயல்களாலோ அல்லது உன்னத அறிவை பற்றிய வரட்டு கற்பனையாலோ ஒருவர் தன்னை கஷ்டப்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவரும் உடனே தன்னை பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஜட உடலை படைத்து காத்து அழிப்பதற்காகவே பகவானின் வெவ்வேறு கரங்களாக செயற்படும் பல்வேறு தேவர்களையும் கூட ஒருவர் வழிபடக்கூடாது. ஜட உலகின் புற நிர்வாகத்தை கவனிக்கும் எண்ணற்ற சக்தி மிக்க தேவர்கள் உள்ளனர். அவர்கள் எல்லோரும் பகவானின் வாசுதேவனின் வெவ்வேறு உதவி கரங்களாவர். சிவபெருமானும் பிரம்மதேவரும் கூட தேவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆனால் பகவான் விஷ்ணு அல்லது வாசுதேவன் எப்பொழுதும் தெய்வீக நிலையிலேயே இருப்பவராவார். அவர் ஜட உலகில் உள்ள சத்வ குணத்தின் பொறுப்பை ஏற்றிருந்த போதிலும் எல்லா பௌதீக குணங்களுக்கும் அவர் அப்பாற்பட்டவராகவே உள்ளார். பின்வரும் உதாரணம் இவ்விஷயத்தை மிகவும் தெளிவாக புரிய வைக்கும். சிறைக்கூடத்தில் கைதிகளும் காவலர்களும் உள்ளனர். காவலர்கள் மற்றும் கைதிகள் ஆகிய இரு பிரிவினருமே அரசனின் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களே. ஆனால் சில சமயங்களில் அரசன் சிறைக்குள் பிரவேசித்தாலும் அவர் சிறைச்சாலையின் சட்டங்களினால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. எனவே அரசன் எப்பொழுதும் சிறைச்சாலையின் சட்டங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பதைப் போலவே பகவானும் எப்பொழுதும் பௌதீக உலகின் சட்டங்களுக்கு அப்பாற்பட்டவராகவே இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பெரிய பர்பட் இது ஆக்சுவலி. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பர்பட். ஒரு நிமிஷம், நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன், ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ்.
சோ இப்ப நம்ம வந்து இங்க வாசுதேவ பராதேவா வாசுதேவ பராமஹ வாசுதேவ பராயோக வாசுதேவ பராக்கிரியக வாசுதேவ பரம் ஞானம் வாசுதேவ பரம் தபக வாசுதேவ பரோ தர்மோ வாசுதேவ பராகதிகி. ரொம்ப அற்புதமான இது. அதாவது பரா என்றாலே பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான ஒன்று, அதாவது பாத்தீங்கன்னா அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது என்பதுதான் வந்து நித்தியமான ஒன்று என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மளுடைய முடிவான இலக்கு எல்லாமே, எல்லா வேதங்களும் அவர்தான், எல்லா யோகங்களும் அவர்தான். அந்த யோகம் என்பதே இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏற்படுத்தக்கூடிய தொடர்பு தான். கிரியை என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல வந்து கிரியாக்கள் எல்லாமே நிறைய பேர் செய்யறாங்களே, யோக கிரியாக்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கி இந்த உலகத்துல நாம ஏதோ ஒண்ணு சந்தோஷமாக இருப்பதற்காக செய்யக்கூடிய கிரியைகள். பரம் ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரம் என்றால் நித்தியமான ஞானம். பரம் தவம், அதாவது நித்தியமான தவங்கள். பரோ தர்மோ, அதாவது தர்மங்கள். தர்மம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா மதம் ஆக்சுவலி. ஸோ அந்த மதம் என்பது என்னன்னா, நாம டெய்லி நாம் என்னென்ன நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் செய்கின்றோமோ அதுவே வந்து தர்மமாக கருதப்படுகின்றது. பரா கதி, கதி என்றால் நமக்கு வேறு வழி கிடையாது. அந்த பாதங்களில் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிழலை நாம தேடிக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய வாழ்வினுடைய இலக்கு. ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். வேத நூல்களின் படி அறிவின் இறுதியான நோக்கமாக இருப்பவர் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். அதாவது பாத்தீங்கன்னா வாசுதேவனே ஆவார். வசுதேவர் தேவகி மைந்தனாக பிறந்த வாசுதேவன் ஆகின்றான். சோ அவரை திருப்திப்படுத்துவதாகவே நாம வந்து யஜ்ஞங்கள் செய்வதனுடைய நோக்கம். நம்ம எல்லா யஜ்ஞங்கள் செய்தாலும் மனம் என்னும் அந்த இதுல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு யஜ்ஞத்தை நம்ம வந்து வளர்த்து பகவானுக்கு நம்மளுடைய பக்தியை வந்து அதுல நம்ம சமர்ப்பிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த யஜ்ஞத்தினுடைய பலன் எல்லாமே பகவானுக்கே போய் சேர்கின்றது. சோ நாம மனதிலேயே நம்ம வந்து ஒரு யஜ்ஞத்தை, பக்தி என்னும் யஜ்ஞத்தை நம்ம வளர்க்கலாம். ஸோ பிசிக்கலா கூட நம்ம வீட்டுல வந்து யஜ்ஞங்கள் எல்லாமே வந்து அதாவது ஒவ்வொரு கடவுளுக்குமே நம்ம செய்யறோம் இல்லையா. ஸோ ஏதாவது பாத்தீங்கன்னா இவங்க கணேசனுக்கு ஹோமம் செய்யறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா சுதர்சன ஹோமம் செய்கின்றோம். இவ்வாறாக சண்டி ஹோமம் செய்கின்றோம். எல்லா யஜ்ஞங்களினுடைய அந்த பலன் முழுவதுமே அவிர்வாகம் எல்லாமே பகவானுக்குத்தான் போய் சேர்க்கின்றது. ஸோ அவரை உணர்வதற்காகவே வேதம் உள்ளது. எல்லா கிரியைகளும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணம். அவரே பரம ஞானம் ஆவார். அவரை அறிவதற்காகவே எல்லா தவங்களும் இயற்றப்படுகின்றன. மதம் தர்மம் அவருக்கு அன்பு தொண்டாற்றுகின்றது. அதாவது நம்ம எல்லாமே செய்வது அன்பு தொண்டு தான். சோ வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கு அவரே. நம்ம தொண்டு செய்வதும் அன்போட செய்யணும். சோ அதாவது தொண்டை வந்து ரொம்ப கடமையாக ஒரு வறண்ட மனதோட செய்யக்கூடாது. அது என்னைக்குமே பலன்கள் கொடுப்பது கிடையாது. பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து பிரேமம் என்பது கலந்திருக்க வேண்டும். சோ பிரேமம் கலந்திருந்தாலே அந்த பக்திக்கு வந்து முழுமையான ஒரு நிறைவு வந்து ஏற்படும். அதுதான் பகவானும் ஏத்துக்குவார். ஸோ ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னாக்கா மட்டுமே வழிபாட்டுக்குரியவர் என்று இவ்விரு ஸ்லோகங்களிலிருந்து, இந்த ஸ்லோகத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பரமும் அவரை தான் சொல்கின்றார். ஸோ இலக்கு, அந்த வேதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 ஸ்லோகத்துல இருந்து நமக்கு கொடுக்கறது ஒண்ணு என்னன்னாக்கா, ஹி இஸ் த சுப்ரீம், ஹி இஸ் த சோல் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய வருகின்றது. நமது சொந்த வார்த்தைகளால் உறுதிப்படுகின்றார். நம்ம நிறையவே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையிலையும் பாத்தீங்கன்னாக்கா சுயமாக அவர் சொல்வதையும் நாம கேட்டிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஸ்லோகங்கள் வழியா கூட பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சோ யஜ்ஞங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான், அதாவது மகாவிஷ்ணுவுக்கான, அது அவருக்காக செய்வதுதான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருகின்றது. சோ அந்த முயற்சியில் ஒருவர் வெற்றி பெறும் பொழுது வாசுதேவனை உயர்வாக, அதாவது ஒரு யஜ்ஞம் என்னும் மனம் என்னும் யஜ்ஞத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பிராணயாமம் மற்றும் மன ஒருமை போன்ற பல்வேறு அபியாசங்களை உண்டாக்கி கொள்ளும் யோக பயிற்சிகள் எல்லாமே நம்ம செய்கின்றோம் இல்லையா. அந்த யோக பயிற்சிகளினுடைய அந்த முடிவான அந்த இலக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த யோக பயிற்சியில வந்து பகவானோட நம்ம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுது. சோ இவை அனைத்தும் பரமாத்மா நிலை நமக்கு தெரியும். ஒன்று ஃபர்ஸ்ட் பிரம்ம நிலை, 2வது பரமாத்மா நிலை, அதுக்கப்புறம் 3வது தான் பகவான் நிலை. ஆனா ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா
பரமாத்மா நிலையில் வந்து ஒருவர் வந்து அவரை உணர ஆரம்பிக்கும் பொழுது இறுதியில் பாத்தீங்கன்னாக்கா வாசுதேவன் என்னும் அந்த பூர்ணமான ரூபத்தையும் வந்து அவர்களால் வந்து காண முடியும். அதாவது அவர்களுடைய புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகத்தன்மையாக மாறக்கூடும். சோ அப்படி அந்த அதாவது 9 நகரங்களை கொண்ட 9 கதவுகளை கொண்டதுதான் இந்த நகரம், உடல் என்னும் நகரம். இந்த 9 கதவுகளுமே பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தால் வந்து பிரகாசிக்கும். ஒருவர் யோக நிலையில் வந்து முழுமை அடைந்தால் அப்பொழுது இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு தெய்வீகத்தன்மை வாய்ந்ததாக அமைந்து விடுகின்றது. அந்த அந்த தருணத்திலே பாத்தீங்கன்னாக்கா பகவானை அவர்கள் சேவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் அவர்களுக்கு கிட்டுகின்றது. சோ அபியாச முறைகளில் பாத்தீங்கன்னாக்கா ஆனா அந்த நிலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா சில சமயங்களில் சித்திகளை வந்து வளர்த்து கொள்ளக்கூடிய யோகிகள் வந்து அந்த ஃபைனல் நிலையத்துக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சமாதி நிலைக்கு செல்வதற்கான அந்த இதுக்கு முயற்சியில வந்து முன்னேறுவதே கிடையாது. வரக்கூடிய அந்த பரமாத்மா நிலையில வரக்கூடிய அந்த சித்திகளையே வச்சு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துல வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய நன்மைக்காக அதை வந்து உபயோகப்படுத்தி விடுகிறார்கள். சோ அப்படிப்பட்ட யோகத்தில் முழுமையடையாத யோகிகள் அவர்களுடைய மறுபிறவி பாத்தீங்கன்னாக்கா நல்ல கற்றறிந்த ஒரு பிராமணர் குடும்பத்திலோ இல்லை ஒரு செல்வந்தர் குடும்பத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிறவி என்பது ஏற்படுகின்றது. ஆனால் அந்த பிறவியை அவர்கள் உபயோகப்படுத்தி கொண்டு அதாவது மோட்ச கதிக்கு செல்வார்கள் என்றால், அதாவது அந்த சமாதி நிலையை அடைந்து பகவானோட பாத்தீங்கன்னாக்க சம்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்வது என்பது அதுதான் அவங்களுடைய இலக்காக இருக்கும். ஆனா இங்க வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறே, அதாவது பகிரங்க சக்தியில் இருக்கக்கூடிய அந்த நம்ம இந்த இந்த பௌதிக உலகத்துல ஏற்படக்கூடிய அந்த சஞ்சலங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதற்கு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரையாகி விட்டால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து வெற்றி அடைவது கிடையாது. சோ ஞானமாக பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 13வது சாப்டர்ல வந்து ரொம்ப அற்புதமாக விளக்குகின்றார். சோ அதாவது அந்த 13வது சாப்டர்ல வந்து கஷேத்திர விபாக யோகத்துல இதெல்லாம் ஞானம் அப்படிங்கறத வந்து சொல்கிறார். இதை தவிர்த்து அனைத்துமே வந்து அஞ்ஞானம், எளிமையாக இருத்தல், அப்புறம் அஹிம்சை, அப்புறம் வந்து தூய்மை, அப்புறம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய 4 குறைபாடுகளை வந்து அதற்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அந்த குறைபாடுகளை எப்படி நாம வந்து தவிர்க்கிறது வருங்காலத்துல அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை ஆராய்ந்து அதில் அவர்கள் செயல்படுதல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தத்திலிருந்து விடுபடுதல். அப்படி என்னாக்கா அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் எல்லாமே பகவான் தனக்கு இட்டிருக்கக்கூடிய ஒரு பக்தி கைங்கரியம் நினைச்சுண்டு அவங்களுக்காக நான் தொண்டு செய்வது, ஆனா பலன்களை எதிர்பார்க்காமல் செய்வது. சோ தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே பகவான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த லோகத்துல நாம வந்த பிறகு அதை நாம செய்யணும்ன்றது ஒரு கடமையும் இருக்கு. பிளஸ் வந்து அதை பக்தியோட செய்யணும். சோ அந்த பக்தியோடு செய்யும் பொழுது அன்பும் கலந்து வந்து விடுகின்றது. சோ அன்போடு செய்யும் பொழுது அங்கே பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இருக்காது. அன்பு இருக்கிற இடத்துல வந்து எதிர்பார்ப்பு இருக்காது. சோ அதே வந்து மோகம் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்பு இருக்கும். சோ அன்புக்கும் மோகத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம என்னைக்குமே வந்து இது பண்ணணும். சோ மோகம் என்றால் ஒருவரிடம் பாத்தீங்கன்னாக்கா அவர்களிடம் நாம காட்டக்கூடிய ஒரு பாசப்பரிவுல வந்து அவர்கிட்ட இருந்து நமக்கு ரிட்டர்ன் வரணும்னு எதிர்பார்த்து செய்யறோம் பாருங்க, அது மோகம் ஆகி விடுகின்றது. ஆனா அன்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே எதிர்பார்க்காது. சோ இது நம்ம அது அன்பு வந்து எப்பவுமே வாரி வழங்கும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எல்லா அறிவையும் பாத்தீங்கன்னாக்க ஞானம் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த 18 பண்புகள் ஐ திங்க் 20 வரும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனா இங்க 18 தான் கொடுத்துருக்காங்க. சோ ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி ரிவிசிட் பண்ணணும். அந்த 13வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் எத்தனையாவது ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகமா இல்ல 7, 8 ஸ்லோகங்களா எனக்கு தெரிய ஞாபகம் வரல. ஸோ பட் வி ஹாவ் செட் ஆஃப் ஸ்லோகம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவை எல்லாம் ஞானம், இவை தவிர்த்து எல்லாமே அஞ்ஞானம் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அததான் மீண்டும் இந்த இடத்துல வந்து ரிப்பீட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இந்த பௌதிக வாழ்வின் துன்பத்தை தொடரச் செய்வது அறியாமை ஆகும். நாம் எல்லாருமே அந்த ஞானத்தை வந்து கண்டிப்பாக வந்து பற்றி கொள்ள வேண்டும். ஸோ ஞானம் என்பது ஒரு மரத்தினுடைய அதாவது மெயின், அதாவது பாத்தீங்கன்னாக்க முக்கிய, அதாவது அந்த முக்கியமான கிளை ஆக்சுவலி. ஆனா
அஜ்ஞானத்துல உழந்துட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த அறிவு பாத்தீங்கன்னாக்கா பல கிளைகளை கொண்டது. அதாவது ஒரு மரத்திற்கு எப்படி பல கிளைகள் இருக்கோ அதே மாதிரிதான் அவர்களுடைய எண்ண ஓட்டங்களும் அதே மாதிரிதான் இருக்கும். அறிவில், அதாவது ஞானத்தில் அவர்கள் முழுமை அடைவதே கிடையாது. சோ அவ்வாறு சிக்கிக்கொண்ட ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல பிறந்து அதே சங்கடங்களில் அவர்கள் உழல்கின்றார்கள். 1 செகண்ட். ஓகே, கடுமையான எல்லா விதமான சபங்களும் பெறுவது. சோ நம்ம இதுவும் தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த 70th சாப்டர்ல நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய அவர்களுடைய விசுவாசத்தினுடைய, அதாவது திட நம்பிக்கைகளை பற்றி நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஒருவர் யாகம், தவம் மற்றும் பாத்தீங்கன்னாக்கா தானம் செய்யாமல் அவர்களுடைய இருமையை சுத்திகரித்து செய்ய இருப்பு கிளியர் ஆகவே ஆகாது. இந்த 3ல 1 கண்டிப்பாக செய்யணும். சோ யாகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தியாகத்தை குறிக்கின்றது. தியாகம் என்பது இந்த பௌதிக செயல்களை நாம தியாகம் செய்யணும். அதாவது செயல்கள் என்றால் அதனுடைய பலன்களை நாம தியாகம் செய்யணும். 2வது தவங்கள், அதாவது வாக்குத்தவம், மனத்தவம், உள்ளத்தவம், இந்த 3மே. சோ மனத்தவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம இந்த கட்டுக்கோப்பாக இருப்பது, செல்ஃப் கண்ட்ரோல், இது ரிலேட்டட் எல்லாமே இருக்கும். ஃபோக்கஸ்டா பக்தியில நம்மளை எடுத்துட்டு போகிறது. சோ அந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே எந்த வர்ணத்தை சார்ந்திருந்தாலும் அந்த வர்ணத்துக்கு ரிலேட்டடான இதுல நம்ம பக்தியாக செயல்படுவது. எல்லாருமே ஆசிரம முறைகளை ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். பிரம்மச்சரியம், கிரகஸ்தன் மற்றும் வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம். இந்த வழிபாட்டு முறை, இந்த ஆசிரம முறைகள்ல அவர்கள் எந்த இதுல பொருந்தி இருக்காங்களோ அந்த இதுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த செயல்பாடுகளுடைய விளைவுகள் அனைத்தையுமே பகவானுக்கே கொடுக்கணும். நாம இது கைங்கரியமா செய்யும் போது 100% எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது இல்லையா. பக்தி சேவை, நீங்க கோயில்ல கூட போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சேவை செய்கின்றோம் என்றால் அங்கே நம்ம மனசு முழுவதுமாக அந்த செயலில் லயித்திருக்குமே ஒழிய இந்த பலன்கள் எல்லாம் பகவான் எனக்கு கொடுக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒரு பிளைண்டா இருக்கிறவங்க கூட நினைக்க மாட்டாங்க அந்த தருணத்துல. எஸ், பகவான் நமக்கு இந்த கடமையை கொடுத்திருக்கார், நம்ம செய்யலாம் அப்படின்னு மனசு திருப்தியோட செய்யக்கூடிய அதே மனோபாவம் தான் நம்ம எந்த பக்தி செயலில் ஈடுபட்டாலுமே இருக்கணும். சோ அப்படிப்பட்ட ஒரு செயல் நம்மளுடைய கர்ம, நம்மளுடைய அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது கூட நமக்கு அதே பாவம் இருக்கணும். அவ்வாறு அந்த பாவத்தை நாம ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் இந்த கர்ம பந்தனத்திலிருந்து நாம எப்பயோ நம்ம விடுதலை அடைகின்றோம். இந்த லோகத்துல இருக்கும் பொழுதே நாம பாத்தீங்கன்னாக்கா மகாத்மாக்களாக வாழக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். சோ எதிர்பார்ப்பும் இன்றி, யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்ய வேண்டியதுதான் பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை. அதுவே ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள். அதுவே ஒருவருக்கு தர்மம் ஆகின்றது. அதுவே மதம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சம். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு பகவானுடைய விரிவங்கங்கள், அவருடைய அந்தரங்க சக்தியில தான் பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அவருடைய விரிவாக்கங்கள், விலாச விரிவாக்கங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. அதனால அந்தரங்க சக்தியில ஏற்படக்கூடிய அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே விதமான ஆற்றல்களை கொண்டதாக இருக்கின்றது. அதே பகிரங்க சக்தியில பண்ணக்கூடியது எல்லாமே ஆற்றல். ஏன்னா அது 3 குணங்கள் மாயையால இந்த லோகத்துல வரும்பொழுது அதே மாதிரி இருக்கக்கூடிய ஆற்றல்களாக அந்த அளவுக்கே இருக்காது. ஸோ தேர் வில் பி டிஃபரன்ஸ், எப்பவுமே கம்மி தான். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்களுக்கும் பௌதிக இயற்கையில ஏற்படக்கூடிய ஆற்றல்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா வித்தியாசம் உண்டு. சோ இங்க பகவான் பாத்தீங்கன்னாக்கா நேத்து படிச்ச ஸ்லோகங்கள் வழியா கூட நம்ம படிச்சிருக்கோம். அவரே பாத்தீங்கன்னாக்கா சிவனாகவும், அவரே பிரம்மராகவும், அவரே விஷ்ணுவாகவும் பாத்தீங்கன்னாக்கா விரிவாக்கங்களாக ஆகின்றார். சோ இந்த லோகத்துல சோ அவ்வாறு இருக்கும் பட்சத்துல இந்த அவருடைய அங்கங்களாகவே அவர்கள் ஆகிவிடுகின்றார்கள். சோ ஒவ்வொரு, அதாவது இந்த இடத்துல நம்ம படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஜட உலகை படைத்து காத்து அழிப்பதற்காக பகவானின் வெவ்வேறு கரங்களாக செயற்படும் பல்வேறு தேவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா வழிபடக்கூடாது. அதாவது அவருடைய விரிவாக்கமே இது எல்லாமே.
நம்ம அவருக்கு சேவை செய்தாலே போரும். சோ எல்லாருமே வந்து அவருக்குள்ளே அடக்கம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சிவபெருமானும் பிரம்மதேவர் கூட தேவர்களின் பட்டியல் சேர்க்கப்பட்டுள்ளன். ஏன்னா அவர்கள் ஒரு பர்டிகுலர் டாஸ்க்குக்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்க பகவான் படைத்தார் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். எல்லா பௌதிக குணங்களுக்கும் அப்பாற்பட்டவராகவே உள்ளார். இது ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன். இங்க ஒரு சிறைச்சாலையில வந்து காவலரும் இருக்கின்றார், அதே மாதிரி கல்வனும் இருக்கின்றான். ஆனா அந்த சிறைச்சாலையில பாத்தீங்கன்னாக்கா காவலர்கள் வந்து எனி டைம் ஐ திங்க் அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய லிமிடேஷன் பவர் வந்து கம்மி. அதே மாதிரி கல்வர்கள் வந்து குற்றவாளிகள். ஆனா அரசனானவன் எந்த சமயத்துல வேணாலும் அந்த சிறைச்சாலைக்கு வந்து செல்ல முடியும். ஆனா அந்த சிறைச்சாலை அவன் வந்து பாத்தீங்கன்னா குற்றங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்றார். அதே நிலைதான் பகவானும். அதாவது அரசனுக்கு இணையானவர் தான் பரமபுருஷ பகவான். சோ அங்கே வந்து பாத்தீங்கன்னா சீஃப் போலீஸ் அந்த இது இருக்காங்க, அந்த தலைமை பொசிஷன்ல இருக்கிறவங்க தான் நம்ம தேவர்கள். அதே மாதிரி குற்றவாளிகளாக இருப்பவர்கள் எல்லாம் நாம் தான். சோ நாம் எல்லாருமே குற்றவாளிகள். இந்த சிறைச்சாலைக்குள்ள நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ நம்ம குற்றங்கள் எல்லாம் கிளியர் ஆனாதான் இந்த சிறைச்சாலை விட்டு நம்ம வந்து வெளியேற முடியும். ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸாம்பிள் இதுல கொடுத்திருக்கிறது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? சோ விஜயகுமாரி மாதாஜி, நீங்க நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிப்பீங்க. सा ये वेदं ससर्जाग्रे भगवान् आत्ममायया सत् असत् रूपया शाशौ गुणमया गुणो विभुः. यस, वासिंग माताजी. हरे कृष्णा. स एवेतं ससर्जाग्रे भगवान् आत्ममायया सत् असत् रूपया ससौ गुणमाया गुणो विभुः. स அந்த ஏவ நிச்சயமாக, இதம் இந்த, சசர்ஜ படைத்தார், அக்ரே முன்பு, பகவான் முழுமுதற் கடவுள், ஆத்ம மாயையா அவரது பகவான் சுய சக்தியினால், சத் காரணம், அசத் விளைவு, ரூபயா உருவங்களால், ச மேலும், அசௌ அதே பகவான், குணமயா ஜட இயற்கை குணங்களில், அகுண உன்னதமான, விபுக பரிபூர்ணம். மொழிபெயர்ப்பு. பௌதீக படைப்பின் ஆரம்பத்தில் தெய்வீக நிலையில் உள்ளவரான பூரண முழுமுதற் கடவுள் வாசுதேவன் தமது சுய அந்தரங்க சக்தியினால் காரணம் மற்றும் விளைவு எனப்படும் சக்திகளை படைத்தார். பொருளுரை. ஜட உலக படைப்பிற்கு தேவையான காரணம் மற்றும் விளைவு ஆகிய இரு சக்திகளும் பகவானாலேயே படைக்கப்பட்டவை என்பதால் அவரது நிலை எப்பொழுதும் தெய்வீகமானதாகும். எனவே அவர் பௌதீக குணங்களினால் பாதிக்கப்படுவதில்லை. அவரது இருப்பு, உருவம், செயல்கள் மற்றும் உபகரணங்கள் ஆகிய அனைத்தும் ஜடப்படைப்பிற்கு முன்பே இருந்தன. அவர் முற்றிலும் ஆன்மீகமானவரும் பகவானுடைய ஆன்மீக குணங்களிலிருந்து வேறுபட்ட தன்மையை கொண்டுள்ள ஜட உலக குணங்களுடன் அவர் எவ்விதமான தொடர்பும் அற்றவரும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சவேதம் சசர்ஜாக்ரே பகவான் ஆத்ம மாயையா சத் அசத் ரூபயா சாஷௌ குணமயா குணோ விபுஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதீக படைப்பின் ஆரம்பத்தில் நம்ம தெய்வீக நிலையில் உள்ளவரான பூர்ண முழுமுதற் கடவுள் வாசுதேவன் தனது சுய அந்தரங்க சக்தியால் காரணம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய அவருடைய அந்த செயல்கள் மற்றும் விளைவு எனப்படும் சக்திகள், அந்த காரணமாக இருக்கக்கூடிய அவர்கள் செயல்கள், அவர் செய்யக்கூடிய அவர் என்ன பண்றாரோ அதனுடைய விளைவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்திகளாக அவர் வந்து படைத்தார். சோ அவருடைய ஆற்றல்களுடைய விரிவாக்கங்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அவுட்கம் நம்ம பேசக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சொல்றோம். சோ ஃபர்ஸ்ட் பகவான் கிருஷ்ணர் பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்பேண்ட்ஸ், அதாவது விரிவங்கங்களாக பலராம் பாத்தீங்கன்னாக்கா சங்கர்ஷன், சாரி வாசுதேவன், அதுக்கப்புறம் வாசுதேவன் வந்து சங்கர்ஷன், அதுக்கப்புறம் பிரத்யும்னன். இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து அந்த விரிவங்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி விரிவங்கங்கள் எல்லாமே அதனுடைய அவுட்கம்ஸ் எல்லாமே அவருடைய ரூபங்கள் எல்லாமே நம்ம வந்து கேட்கின்றோம். சோ அவ்வாறாக முதலில் அவருடைய விரிவங்கங்களாக இருந்தது எல்லாமே ஆன்மீக ஆற்றல்களே. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக ஆற்றலே படைக்கப்பட்டது. அவரிடம் இருந்து தோன்றிய அவருடைய விரிவங்கங்கள் ஒரு பக்கம்
ஆனாலும் பின்ன பகுதிகளாக தோன்றியது எல்லாமே இந்த ஜீவாத்மாக்கள் அப்படிங்கறது வந்து நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து 2 விதமான விரிவங்கங்களை பற்றி நம்ம படிச்சோம். அதனாலதான் வந்து இந்த ஆத்மா எப்பொழுதுமே வந்து நித்தியமானது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து வந்ததுனாலதான் இந்த ஆத்ம ரூபம் என்பது எப்பொழுதுமே நித்தியமான ஒன்று அப்படிங்கறது வந்து நம்ம ரெஃபரன்ஸ் பண்றோம். சோ அவர் ஜட உலக படைப்பிற்கு தேவையான காரணம் மற்றும் விளைவு ஆகிய இரு சக்திகளும் பகவானாலே படைக்கப்பட்டவை என்பதால் சோ மூல காரணம் என்ன என்பதை படைத்தவரும் அவர்தான். அதற்கான அந்த காரணத்தினுடைய விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதையும் அவர்தான் படைத்தார். சோ அவருடைய எக்ஸ்பான்ஷன் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விரிவங்கங்கள் என்பது காரணமாக இருக்கும் பட்சத்துல அந்த விரிவங்கங்களுடைய வெளியே வரக்கூடிய அந்த அவுட்கம் என்னன்னாக்கா அவருடைய இன்னொரு ஆற்றல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப பகவான் கிருஷ்ணர் எப்படி பலதேவராக வந்து ஒரு விரிவங்கமாக ஆகின்றார், பலதேவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா வாசுதேவன் ஆகின்றார், வாசுதேவன் எப்படி சங்கர்ஷன் ஆகின்றார். சோ இந்த மாதிரி அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக ஆற்றல்களுடைய அந்த இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் 2 லைன் வந்து சொல்லப்படுவதாகும். எனவே அவர் பௌதீக குணங்களினால் அந்த சமயத்துல பௌதீக குணங்களை வந்து அவர் படைக்கவே இல்லை. அதாவது பின்ன பகுதிகளை அவர் படைக்கவே இல்லை. அவரது இருப்பு, உருவம் மற்றும் செயல்கள் மற்றும் உபகரணங்கள் ஆகிய அனைத்தும் ஜட படைப்பிற்கு முன்பே இருந்தன. அவருடைய உருவம், அவருடைய செயல்கள், உபகரணங்கள் மீன்ஸ் அவருடைய ஆயுதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா படைப்பிற்கு முன்னவே இருந்தது. அவர் முற்றிலும் ஆன்மீகமானவர். அதாவது அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒன்று, ஆன்மீகத்தன்மை வாய்ந்தது. பகவானுடைய ஆன்மீக குணங்களிலிருந்து வேறுபட்ட தன்மையை கொண்டுள்ள ஜடவுல குணங்களுடன் அவர் எவ்வித தொடர்பும் அற்றவர் ஆவார். அவரிடமிருந்து பிரிந்து வந்துதான் இந்த ஜடசக்திகள் அப்படிங்கிறத இன்னும் நம்ம போக படிப்போம். ஸோ நெக்ஸ்ட் 31 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா பிரியா பாலாஜி மாதாஜி நெக்ஸ்ட் நீங்க வாசிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. தயா விலசி தேவேஷு குணேஷு குணவான் ஹிவஹ அந்த பிரவிஷ்ட ஆபாதி விஞ்ஞானனே விருஜும்பிருதஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தயா விலசி தேவேஷு குணேஷு குணவான் இவ அந்தஹ பிரவிஷ்ட அபாதி விஞ்ஞானனேன விஜ்ரும்பிதஹ. தயா அரி மாதாஜி அதனுள் சார் வேறு நிமிஷம். ஓ, நீங்க இங்க முடிக்கணும்ல, அது போயிடுச்சு மாதாஜி. நல்ல ஓகே. தயா அவற்றினால் விலசிதேஷு இயக்கத்தில் இருப்பினும் ஏஷு இந்த குணேஷு ஜட இயற்கை குணங்கள் குணவான் குணங்களால் பாதிக்கப்பட்டு இவ அதை போன்று அந்த ஒரு நிமிஷம் அதனுள் அதனுள் பிரவிஷ்ட உள்ள பிரவேசித்தார் ஆபாதி காணப்படுகிறது. விஞ்ஞானனேன தெய்வீகமான உணர்வினால் விஜ்ரும்பித பூரண ஞானம் பெற்றவராக இருக்கிறார். மொழிபெயர்ப்பு: ஜட பொருளை படைத்த பின் பகவான் வாசுதேவன் விரிவடைந்து அதற்குள் பிரவேசிக்கிறார். அவர் ஜட இயற்கை குணங்களுக்குள் இருந்த போதிலும் படைக்கப்பட்ட ஜீவன்களுள் ஒருவராக தோன்றிய போதிலும் அவர் எப்பொழுதும் பரிபூரண ஞானத்தை பெற்ற உன்னத நிலையிலேயே இருக்கிறார். பொருளுரை: ஜீவராசிகள் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்ட அவரது பின்ன பகுதிகளாவர். மேலும் ஆன்மீக உலகில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்களான பந்தப்பட்ட ஜீவராசிகள் ஜட பொருளை முழுமையாக அனுபவிப்பதற்காக ஜட உலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பகவான் தமது விரிவகங்களில் ஒன்றாகிய பரமாத்மாவின் உருவில் ஜீவராசிகளின் நித்திய நண்பராக அவர்களுடனேயே எப்பொழுதும் இருக்கிறார். ஜீவராசிகள் பௌதீக இன்பத்தை அனுபவிப்பதற்கு வழிகாட்டும் பகவான் அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் சாட்சியாகவும் இருக்கிறார். ஜட சூழ்நிலைகளை அனுபவிப்பதில் ஜீவராசிகள் ஈடுபட்டிருக்கும் வேளையில் ஜட சூழ்நிலையால் பாதிக்கப்படாதவராய் பகவான் தமது உன்னத நிலையில் நிலை பெற்றிருக்கிறார். ஒரு மரத்தில் 2 பறவைகள் உள்ளன என்றும் அவற்றில் ஒன்று மரத்தில் உள்ள பழங்களை சுவைக்கையில்
மற்றது அதன் செயல்களுக்கு சாட்சியாக உள்ளது என்றும் வேதம் நூல்களில் ஸ்ருதி கூறப்பட்டுள்ளது. சாட்சியாய் இருப்பவர் பகவான், பழத்தை உண்பவன் ஜீவராசி. அவன் தனது உண்மையான சொரூபத்தை மறந்து பௌதீகமான பலன் நோக்கு செயல்களில் ஆழ்ந்து விட்டவனாக இருக்கிறான். ஆனால் பகவான் பரமாத்மா எப்பொழுதும் பரிபூரணமான உன்னத அறிவை உடையவராக இருக்கிறார். இதுவே பரமாத்மாவிற்கும் பந்தப்பட்ட ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு ஆகும். பந்தப்பட்ட ஆத்மாவான ஜீவராசி பௌதீக இயற்கையின் சட்டங்களால் ஆளப்படுகிறான். ஆனால் பரமாத்மாவோ ஜடசக்தியை ஆள்பவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. தேங்க்யூ மாதாஜி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல வந்து ஜீவராசிகள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து வந்த பின்ன பகுதிகள் அப்படின்ட்டு முன்னாடியே கூட சொல்லியிருக்காங்க. இப்ப நான் போன ஸ்லோகத்திலயும் அதுதான் நான் சொன்னேன் நானு. சோ அதுவும் மீண்டும் வந்து இன்னொரு முறை இங்க ஒரு ரெஃபரன்ஸா இங்க வந்திருக்கு. ஸோ ஜட பொருள்களை படைத்த பின், ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் அந்த 2 விதமான படைப்புகளை வந்து செய்தார். ஒன்று அவருடைய விரிவங்கங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜட உலகில வந்து பாத்தீங்கன்னா ஜட உலகை படைத்து ஜட பொருளை படைத்த பின் பகவான் விரிவடைந்த அவருடைய அதற்குள் வந்து பிரவேசிக்கின்றார். அதாவது அந்த ஜட உலகத்திற்குள் அவர் வந்து பிரவேசிக்கின்றார். அவர் ஜட இயற்கை குணங்களுக்குள் இருந்த போதிலும், ஏன்னா இந்த லோகத்துல வந்து ஒவ்வொரு யுகந்தோறும் அவர் தோன்றுகின்றார் என்று நாம வந்து வேதங்கள் ரெஃபரன்ஸா நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அதனால அப்படி இந்த லோகத்துக்கு வந்தப்போ அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இயற்கை குணங்கள், இந்த ஜட இயற்கை குணங்கள்ல அவர் இருந்தாலுமே படைக்கப்பட்ட ஜீவன்களுள் ஒருவராக தோன்றிய போதிலும், அதாவது ஷீரோஜாக்ஷி விஷ்ணுவாக நம்மளுடைய ஹிருதயத்துல வந்து இந்த ஜீவாத்மாவில் இருக்கக்கூடிய அந்த உயிராக அவர் வந்து வாழ்ந்தாலும் அவர் எப்பொழுதுமே பரிபூரண ஞானத்தை பெற்ற உன்னத நிலையிலே இருக்கின்றார். ஏனென்றால் இந்த ஜட உலகை படைத்தவரே அவர்தான். நாம இந்த ஜீவராசிகள் பின்ன பகுதிகளாக இந்த ஜட உலகுக்கு அனுப்பப்பட்டதே. ஏன்னா நம்ம வந்து இந்த ஜட பொருளை நாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறதுனால நாம் இந்த லோகத்திற்கு அவர் வந்து நம்மளை வந்து அனுப்பி வைக்கின்றார். சோ ஜீவராசிகள் பகவானிடமிருந்து பிரிக்கப்பட்ட அவரது பின்ன பகுதிகள் ஆவர். மேலும் ஆன்மீக உலகில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக பந்தப்பட்ட ஜீவராசிகள், கண்டிஷன்டு சோல் அப்படின்ட்டு படிக்கிறோம். எப்ப ஒரு ஜீவாத்மா வந்து கட்டுண்ட ஆத்மாக ஆகிவிடுகின்றதோ அந்த ஜீவாத்மா ஆன்மீக லோகத்தில் இருப்பதற்கான அந்த குவாலிஃபிகேஷனே வந்து இழந்து விடுகின்றது. அதனாலதான் இந்த பௌதிக இயற்கைக்கு வந்து பகவான் வந்து அனுப்பி வைக்கின்றார். ஜட பொருளை முழுமையாக அனுபவத்திற்கு ஜட உலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் மேல் இருக்கக்கூடிய மோகத்தால் நாம வந்து இந்த லோகத்திற்கு வந்திருக்கின்றோம். சோ இங்கே இருக்கக்கூடிய இந்த லோகத்தினுடைய பொருட்கள் மீதும் இதன் மேல நம்ம லயித்து கொண்டு நம்மளுடைய பற்றுதலை எல்லாம் வளர்த்து கொள்கின்றோம். அந்த பற்றுதலே வந்து பாத்தீங்கன்னாக்கா காமமாக மாறி மோகமாகவும், அதுக்கப்புறம் வந்து இறுதியில வந்து அடைய முடியாத பட்சத்துல கோபமாக உருமாறி அது என்ன ஆகுதுன்னாக்கா நாம வந்து மாயையில சிக்கிக்கொண்டு இறுதியில வீழ்ச்சி அடைந்து மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல பிறவி என்று எடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாம வந்து தள்ளப்படுகின்றோம். சோ அதற்கேற்ற கர்மங்களுடைய பலன்களையும் நாம வந்து அனுபவிக்கின்றோம். சோ இந்த சூழல், இந்த சக்கரத்துல இருந்து நாம கண்டிப்பாக வந்து வெளியே வரணும். சோ ஜட பொருளை முழுமையாக அனுபவிப்பதற்காக ஜட உலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். பகவான் தமது விரிவங்கங்களின் ஒன்றாகிய பரமாத்மாவின் உருவில் பாத்தீங்கன்னாக்கா ஜீவராசிகளின் நித்திய நண்பனாக அவருடனேயே எப்பொழுதுமே இருக்கின்றார். நம்ம ஹிருதயத்துல பகவான் எப்பவுமே இந்த உடல்ல என்ட்ரி ஆனதுல இருந்து இந்த உடல்ல இருந்து எக்ஸிட் ஆற வரைக்குமே அந்த ஜீவாத்மாவில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்மளோடயே இருக்கார் பகவான் எப்பொழுதுமே. சோ ஜட சூழ்நிலைகளை அனுபவிப்பதில் ஜீவராசிகள் ஈடுபட்டிருக்கும் வேளையில் ஜட சூழ்நிலையால் பாதிக்கப்படாதவராக பகவான் தமது உன்னத நிலையில் நிலை பெற்றிருக்கு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்தார், ஆதியும் அந்தம் எல்லாம் அவரே இல்லையா. அவர் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நித்தியமானவர், அவருடைய உடலும் ஆன்ம ரூபமும் நித்தியமானது என்பதெல்லாம் தெரியும். அவர் இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தம் பட்டவர் கிடையாது. அதனால அவர் வந்து இந்த மாயையில வந்து மாயையை படைத்தவர் அவர்தான். இந்த மாயையில் அவர் எப்பொழுதுமே சிக்கிக்கொள்ள முடியாது. சோ பகவான் தமது உன்னத நிலையில் நிலை பெற்றிருக்கிறார். ஒரு மரத்தில் இந்த எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாங்கிய யோகம் 2nd சாப்டர்ல வந்து கொடுத்திருப்போம். மோஸ்ட்லி ஐ திங்க் ஒரு
12வது 14வது ஸ்லோகத்துல வரும் இந்த இந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக்சர் கூட பார்த்திருப்போம். ஒரு மரத்து மேல வந்து 2 பறவைகள் உட்காந்துருக்கும். ஒரு பறவை பார்த்துட்டே இருக்கும், இன்னொரு பறவை பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்துல இருக்கக்கூடிய கனிகளை வந்து சாப்பிட்டு இருக்கும். ஸோ ஒரு மரத்தினுடைய கனி பாத்தீங்கன்னாக்கா அந்த சுவை வந்து எல்லாம் ஒரே போல இருக்காது. அதாவது ஒண்ணு கொஞ்சம் லைட்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிக்கும், அதே மாதிரி வந்து புளிக்கும். இது எல்லாமே கலந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா ஏற்றத்தாழ்வுகள் என்பது கண்டிப்பாக உண்டு. ஸோ அதே தான் நம்ம வந்து அதாவது அதுதான் வந்து நம்மளுடைய ரெப்ரசன்டேஷன். அங்க வந்து அந்த உண்ணுகின்ற அந்த பறவை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா. அந்த அவன் சாப்பிடக்கூடிய அந்த அந்த பழங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவன் செய்யக்கூடிய கர்மங்கள் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சு கொள்கிறோம். அந்த கர்மங்கள் மேல நம்ம வந்து மனதை லயித்து விட்டால் அந்த பறவையானது மீண்டும் இந்த உலகத்திற்கு அது திரும்பி வருகின்றது. ஜடசக்தியினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே ஜீவராசிகளுக்கு மட்டுமே பொருந்தும். பகவான் அந்த சட்ட திட்டங்களுக்கெல்லாம் உரிமையாளராக ஆள்பவராக இருக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்கன்னாக்கா மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. ஸோ யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாஸ்ருவேக சர்வ शवयोनिशो नानेव बाधि विश्वात्मा भूतेषु तदा पुमान्. यस, मल्लिका माताजी वासिंग. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. यदा हि अवहितो वग्निर्दारुष्वेगस्वनिषु नानेव पादि विश्वात्मा भूतेषु तदा पुमान्. யதா அந்த அளவுக்கு, ஹி அதை போலவே, அவஹிதக நிரப்பப்பட்டுள்ளன, வக்னி நெருப்பினால், தாருஷு விறகில், ஏக ஒன்று, ஸ்வயோனிஷு தோற்றங்களின் மூலம், நானா இவ வெவ்வேறு ஜீவன்களைப் போல், பாதி பிரகாசமாக்குகிறது, விஸ்வா ஆத்மா பரமாத்மாக உள்ள பகவான், பூதேஷு ஜீவராசிகளில், ச மேலும், ததா அதை போலவே, புமான் பூரண புருஷர். மொழிபெயர்ப்பு: விறகில் நெருப்பு பரவியிருக்கிறது, அதை போலவே பகவான் பரமாத்மாவின் உருவில் எல்லா பொருட்களிலும் பரவியிருக்கின்றார். எனவே இரண்டற்ற ஒரே பரம்பொருளாக அவர் இருந்த போதிலும் பல வகைப்பட்டவராகவே காட்சியளிக்கின்றார். பொருளுரை: முழுமுதற் கடவுளாகிய பகவான் வாசுதேவன் அவரது விரிவங்களில் ஒருவரான பரமாத்மாவின் வாயிலாக ஜட உலகெங்கும் பரவியிருக்கிறார். அணுசக்தியிலும் அவர் பரவியிருப்பதை நன்கு அறிய முடியும். ஜடம், சேதனம், புரோட்டான், நியூட்ரான் போன்ற அனைத்தும் பகவானுடைய பரமாத்மா சொரூபத்தின் வெவ்வேறு வடிவங்களே ஆகும். விறகிலிருந்து நெருப்பு வெளிப்படுவது போல, அல்லது பாலிலிருந்து வெண்ணெய் கடைந்தெடுக்கப்படுவதை போல, குறிப்பாக உபனிஷதங்கள் மற்றும் வேதாந்தம் போன்ற வேத இலக்கியங்களில் விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும் பாடுவதாலும் பரமாத்மாக உள்ள பகவானின் இருப்பை உணர முடியும். ஸ்ரீமத் பாகவதம் இந்த வேத இலக்கியங்களின் அதிகாரபூர்வமான விளக்க உரையாகும். பகவானை பற்றிய உன்னத விஷயங்களை கேட்பதன் மூலமாக அவரை அறிய முடியும். இதுவே தெய்வீகமான விஷயத்தை அனுபவிப்பதற்குரிய ஒரே வழியாகும். விறகிலுள்ள நெருப்பை மற்றொரு நெருப்பால் தூண்டிவிட முடியும். அதை போலவே மனிதனின் தெய்வீக உணர்வை மற்றொரு தெய்வீக அருளினால் தூண்டிவிட முடியும். தெய்வீக அருள் பெற்றவரான ஆன்மீக குருவால் விறகை போலுள்ள ஜீவராசியின் சிரத்தையுள்ள செவிக்குள் உண்மையான ஆன்மீக விஷயங்களை புகுத்துவதன் மூலமாக அவனுள் உள்ள ஆன்மீக நெருப்பை தூண்டிவிட முடியும். ஆகவே சிரத்தையுள்ள செவிகளுடன் மட்டுமே உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டுமென எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தெய்வீக இருப்பு படிப்படியாக உணரப்படுகிறது. மிருகத்தன்மைக்கும் மனித தன்மைக்கும் உள்ள வேறுபாடு இம்முறைகளினால் மட்டுமே அறியப்படுகிறது. ஒரு மனிதனால் சரியாக கேட்டறிய முடியும், ஆனால் ஒரு மிருகத்தினால் அது முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதாஹி அவஹிதோ வஹ்னிர் தாருஷ்வேக சர்வ யோனிஷு நானேவ பாதி விஸ்வாத்மா பூதேஷு ததா புமான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விறகில் பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு பரவி இருக்கின்றது. அதாவது இன்னொரு
அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொருளில் இன்னொரு பொருளும் இருக்கக்கூடிய அந்த தன்மை தான். எப்படி நம்ம ஜீவாத்மாக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் வந்து பரமாத்மா சுரூபம் என்று நாம சொல்கின்றோமோ, அவர் நித்தியமாக வாசம் செய்கின்றார் என்று நாம வந்து இந்த வேதங்கள் பிரகாரம் ரெஃபரன்ஸ் வச்சு நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றதோ, அதே மாதிரிதான் ஒரு விறகுல பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு என்பது இன்டர்னலி வந்து அடங்கி இருக்கின்றது. அதனால்தான் நம்ம அதை பத்த வைக்கும் போது நல்லா எரியறதுக்கான அந்த இதுக்கு சூழலுக்கு செல்கின்றது. அதே போலவே பகவான் பரமாத்மாவின் உருவில் எல்லா பொருட்களிலுமே வந்து பரவி இருக்கின்றார். அனைத்து இடங்களிலுமே அசைவன அசையாது நானின்றி இருப்பது ஏதும் இல்லை அப்படிங்கிறத வந்து கிளியரா சொல்லியிருக்கார். எனவே இரண்டர ஒரு பரம்பொருளாக அவர் இருந்த போதிலும் பல வகைப்பட்டவராக காட்சியளிக்கின்றார். அதாவது ஹி இஸ் வித்தின் அண்ட் வித்தவுட் என்ற மாதிரி உள்ளுக்குள்ளேயும் அவர் இருக்கின்றார், வெளியே தோன்றாத அருவத்திலையும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா நீக்கமர நிறைந்திருக்கின்றார். முழுமுதற் கடவுளையாகிய பகவான் வாசுதேவன் அவருடைய விரிவங்கங்களான ஒருவனான பரமாத்மாவின் வாயிலாக ஜட உலகு எங்கும் பரவி இருக்கின்றார். இந்த உலகம் முழுவதுமே பரமாத்மா ஸ்வரூபத்துல வந்து பரவி இருக்கின்றார். அணுசக்திகள், அதாவது சிறியவற்றிலெல்லாம் சிறியவராகவும் எல்லாவற்றிலும், அதாவது அணு சைஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கார் என்பதை நம்ம வந்து, அதாவது ஜடமாகவும் சேத்தனமாகவும் எந்த ரூபத்திலுமே வந்து அவர் இருக்கார் அப்படிங்கிறது வந்து நாம வந்து படிச்சுட்டே இருக்கும். விறகிலிருந்து நெருப்பு வெளிப்படுவது போல, அதே மாதிரி பாலிலிருந்து நம்ம வெண்ணெய் இதெல்லாமே தயிர் எல்லாமே எடுக்கிறோம் இல்லையா? சோ அதே போல ஒன்னுல இருந்து ஒண்ணு நாம எடுத்துட்டே இருக்கும். சோ குறிப்பாக உபநிஷங்கள் மற்றும் வேதாந்தங்கள் போன்ற வேத இலக்கியங்கள் விவரிக்கப்பட்டுள்ள தெய்வீகமான விஷயங்களை முறையாக கேட்பதாலும், எப்படி கேட்கணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், அதுக்கப்புறம் ஸ்மரணம். கேட்டல், பாடுதல், பரமாத்மாவை உள்ள பகவானில் இருப்பை உணர முடியும். சோ ஒருவர் கேட்பதாலும் அவர் சங்கீர்த்தனம் பாடுவதாலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த அந்த நிலையை வந்து அவர்களால் உணர முடியும். அதிகாரப்பூர்வமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதம் இந்த வேத இலக்கியங்களின் அதிகாரப்பூர்வமான விளக்க உரையாகும். அதாவது பாத்தீங்கன்னா இட் இஸ் த ஆத்தன்டிக். ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம வந்து சொல்லியிருக்காங்கனாக்கா அது வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ பகவானை பற்றிய உன்னத விஷயங்களை கேட்பதன் மூலமாக அவரை அடைய முடியும். இதுவே தெய்வீகமான விஷயத்தை அனுபவத்திற்கு ஒரே வழியாகும். சோ கேட்டல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஒருவர் கேட்கக்கூடிய தன்மையை ஒருத்தர் வளர்த்து கொண்டிருக்கின்றார் என்றால் கண்டிப்பாக பக்தி மார்க்கத்தில் அவர்களால் முன்னேறி செல்லக்கூடியது வந்து அந்த மார்க்கம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்ற அர்த்தம். சோ பக்தி, ஏதாவது உபன்யாசங்களை கேட்பதற்கு மனசு ஃபர்ஸ்ட் லயிக்கணும். அதுல மனது லயித்தாலே அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ளவே முடியும். சோ மனது லயிக்காம வெறுமனே பிரசங்கங்களை அட்டென்ட் பண்ணா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அதனுடைய பலன்கள் வந்து அவர்களால் பூரணமாக அடைய முடியாது. சோ விறகில் உள்ள நெருப்பை மற்றொரு நெருப்பால் தூண்டிவிட முடியும் இல்லையா? சோ அதாவது ஆல்ரெடி அந்த விறகுக்குள்ள நெருப்பு உண்டு, நாம பத்த வைக்கக்கூடியது இன்னொரு நெருப்பு. சோ இந்த நெருப்பு போய் அந்த நெருப்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா எரிய வைக்கின்றது. அதே மாதிரிதான் நம்ம உள்ளுக்குள்ளயும் அந்த ஆன்ம ரூபத்துல பகவான் உட்கார்ந்து இருக்கார். நமக்கும் வந்து இந்த ஆன்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை வாய்ந்தது, ஸ்பிரிச்சுவல் பாடி இல்லையா? அதற்குள்ளேயும் பக்தி என்னும் அந்த நேச்சர் வந்து இருக்கு. ஆனா அதை வந்து முறையாக வந்து நம்ம வந்து இக்னைட் பண்ணணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதை நம்ம வந்து வெளிப்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக குருவனுடைய அனுகிரகத்தால் மட்டுமே. அவர்களுடைய காதுகளுக்கு எட்டும்படி பாத்தீங்கன்னாக்கா கூறக்கூடிய அந்த பக்தி மார்க்கத்தின் பற்றியான உபதேசங்கள் எல்லாமே அவர்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தியினுடைய பிரபாவத்தை வெளிப்படுவதற்கான மார்க்கத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். சோ இதனாலதான் நம்ம வந்து எப்பவுமே வந்து ஸ்ரத்தையோட நம்ம செவிகளை மட்டுமே உண்மையான ஆன்மீக குருவை அணுகி நாம் அதை பற்றி நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தெய்வீக இருப்பு படிப்படியாக உணரப்படுகின்றது. அதாவது நமக்கு பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் பேலன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அதை நம்ம வந்து உபயோகப்படுத்துவதே கிடையாது. ஏன்னா அது மேலேயே நம்ம இந்த பௌதீக இருப்பை வந்து அந்த சுமையை போட்டுட்டே இருக்கும். இந்த சுமை போய் அதுல மேல மேல விழுந்த போது அந்த ஆன்மீக இருப்பு இருக்கிற இடமே தெரியாம போயிடுறது ஆக்சுவலி. ஆனா பற்பல பிறவிகள் எடுத்து நம்ம வந்து பக்தியில முன்னேறும் பொழுது இந்த பௌதீக சுமையை நம்ம வந்து வெளியில இறக்கி வைக்கணும். அது வந்து வெறும் குப்பை தான் அப்படிங்கறத வந்து ஆன்மீக சுமை என்பது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியதை வந்து நம்ம உபயோகப்படுத்திக் கொள்ளணும். அந்த ரிசோர்ஸை வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளணும். சோ மிருகத்தன்மைக்கும் மனித தன்மைக்கும் உள்ள வேறுபாடு இம்முறையினால் மட்டுமே அறியப்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிருகத்தன்மை என்பது ஆன்மீக உலகத்தின் மேல நாம வெற்றிருக்கக்கூடிய அந்த பற்றுதல், அதனால உருவான அந்த
இருப்பு. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை, அதாவது தெய்வீக தன்மை வந்து மனித தன்மை பாத்தீங்கன்னாக்கா அந்த தெய்வீகமான அந்த அறிவு என்பதுதான் வந்து அந்த சுமை வந்து நம்ம ஹிருதயத்துல இருக்கு. அதனால இந்த பௌதிக சுமையை வந்து இறக்கிட்டு ஆன்மீக சுமை மேல நம்மளுடைய செயல்பாட்டு திறனை நாம வந்து எடுத்து செல்லணும். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாளைக்கு நம்ம வந்து